பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்காக கொடுத்திருக்க. அதுல நம்ம அந்த 1 hourல படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால நம்மளுடைய வாழ்வியலுக்கு உண்டான முக்கியமான கருத்துக்களை ரொம்ப சுருக்கமாக இந்த முதல் லெவல்ல படிப்போம். லெவல் 2ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்காக கொடுத்திருக்க. ஸோ லெவல் 2ல பாத்தீங்கன்னா இதையே வந்து ரொம்ப டீப்பா வந்து நம்ம பகவத்கீதையை வந்து ரொம்ப டீப்பா வந்து நம்ம படிப்போம். அது வந்து லெவல் 2. லெவல் 3ல வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையோடு சேர்த்து நம்ம வந்து மற்ற புத்தகங்களையும் படிப்போம். மற்ற 3 புத்தகங்கள் படிப்போம். பக்தி சாஸ்திரி, சாரி, ஸ்ரீ ஈஷோபனிஷத், பக்தி ரசாமிருத சிந்து, அதுக்கப்புறம் வந்து உபதேசாமிருதம் அப்படின்ற 3 புத்தகங்களை சேர்த்து வாசிப்போம். அதுதான் வந்து லெவல் 3. அடுத்து லெவல் 4ல நமக்கு வந்து நம்ம நம்மளுடைய இஸ்கான் இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஒரு பிரச்சாரகராக மாற்றணும். பிரசங்கம் பண்ண வைக்கணும். ஸோ அது வந்து லெவல் 4ல இருக்கும். லெவல் 5ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது திருப்பி பகவத்கீதையை வந்து நம்ம டீட்டெயிலா பார்ப்போம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து கிளாஸ் இருக்கும். இதுல வந்து என்னைக்குமே நமக்கு வந்து லீவு அப்படின்றது கிடையவே கிடையாது. 18 நாளும் தொடர்ந்து நமக்கு கிளாஸ் இருக்கு. அதனால எல்லாரும் தொடர்ந்து ஜாயின் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிடலாம். நம்ம கிளாஸோட 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ரவுண்டு நம்ம சாண்டிங் பண்ணுவோம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதா? Yes, Mataji. Yes, தெரியுது Mataji. Thank you so much. மாதாஜி. அந்த Correct, ஸ்லைட் ஷோ Mataji. போட்டேன், வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாரு. சோ நோட் நம்ம அந்த ஆகுது. 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுவோம். அதுல வந்து ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணுவோம். அந்தந்த நாளுக்கு உண்டான அத்தியாயத்தோட ஸ்லோகங்கள் வாசிப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த அந்த அத்தியாயம் வாசிக்கிறதோட பலன், இப்ப நம்ம மாதாஜி வாசிச்சாங்க இல்லையா, பபிதா மாதாஜி வாசிச்சாங்க. நமக்கு வந்து முதல் அத்தியாயம் படிக்கிறதோட பலன் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். சுருக்கமா இப்ப நம்ம பார்த்ததுல யார் யாருக்கு என்ன புரிதல் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப கீதா மகாத்மியம் வாசிச்சாங்க இல்லையா மாதாஜி, முதல் அத்தியாயம் படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் யாராவது சொல்ல முடியுமா? இப்ப வாசிச்சதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு? குயிக்கா மேம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே மேம் இது 12 வாழ்க்கையில மேம் நம்ம இதை சுத்தம் மன கத்துக்கிட்டா தூய்மையாகி நம்ம மன யாராவது தூய்மை மாதாஜி, வணக்கம் ஆ, மாதாஜி. ஆ, மன தூய்மை கிடைச்சு நம்ம வந்து வாழ்க்கையில இப்ப வை வைகுண்டத்துக்கு போகும்போது நம்ம ஒரு நிம்மதியான ஒரு நிலையோட இருக்கலாம். ஆ, மேம் ஹரே நம்ம கிருஷ்ணன். வந்து எப்பவுமே யார பார்த்தும் மேம் நம்ம வந்து யார பார்த்தும் பொறாமையோ போட்டியோ பண்ணக்கூடாது. நல்ல தூய மனசோட கடவுளை பிராப்தி பண்ணி நல்லதா போகணும். வணக்கம் ஓகே, மாதாஜி. ஹரே நம்ம கிருஷ்ணன். பிறப்போட நோக்கம் எதுக்காக நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோன்றது தெரிஞ்சுக்கலாம் மாதாஜி. ஓ, ஹரிபோல். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நீங்க வந்து இந்த பகவத்கீதை இது நீங்க பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கோர்ஸ் இது. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா கீதா மகாத்மியம், இப்ப வாசிச்சாங்கல்ல மாதாஜி, அதுல இருந்து என்ன உங்களுக்கு புரிதல் இருக்குன்னு கேட்டேன்னா, பரவாயில்ல எல்லாரும் அத அது நியர்பை தான் சொல்லியிருக்கீங்க. மாதாஜி சொன்னாங்க மன திருப்தி அடைகின்றது. ஏன்னா அந்த கிளி அவர் அந்த ஒரு அவரே வார்த்தை பண்ண கர்ம பலன் கிடைக்கிறது மேம். போன ஆ, ஜென்மத்துல என்ன கர்மம் பண்ணமோ அந்த கர்மத்துக்கு பிராப்தமா கிடைக்கிறது. ஐ மே பி கரெக்ட். அந்த சுஷர்மாவுடைய கதையை நம்ம இப்ப பார்த்தோம். அவர் வந்து ஒரு பிராமணரா இருந்தாலும் அந்த பிராமணராக இருக்கக்கூடிய அந்த செயல்களை செய்யாததுனால அவர் வந்து என்ன பண்றார், நிறைய நரகத்துல கஷ்டப்படுறார். திருப்பி ஒரு காளையோட எருதோட வடிவம் கிடைக்கின்றது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முதலாளி வந்து என்ன பண்றாரு, அவர் ரொம்ப கஷ்டப்படுத்துறார். அது வந்து ரொம்ப அந்த உயிர் போறதுக்கு ரொம்ப கடினப்பட்டுட்டு இருக்கு அந்த எருது. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு ஏதாச்சும் நான் நல்லது பண்ணியிருந்தா அந்த புண்ணிய பலன் இந்த எருதுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு விலை மாது வந்து எல்லாரும் சொல்றாங்களேன்ட்டு அவங்களும் சொல்றாங்க, நான் ஏதாவது நல்லது பண்ணியிருந்தா அதோட பலன் வந்து இந்த எருதுக்கு போட்டோம், அந்த காளைக்கு போட்டோம் அப்படின்னு. அந்த காளை வந்து இறந்து யமதர்மராஜா கிட்ட போகும்போது யமதர்மராஜா என்ன சொல்றாரு, ஓகே உன்னுடைய முற்பிறவியோட கர்ம பலன்லாம் தீர்ந்துச்சு அந்த விலை மாது கொடுத்த அந்த புண்ணியத்தால அப்படின்னு. அதனால அவர் அடுத்த பிறவில வந்து என்னவா இருக்காரு, பிராமணரா வராரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிறப்பு இறப்பு சுழற்சி நடந்துட்டே இருக்கு. நம்மளுடைய ஒரு ஒரு கர்மத்துக்கும் உண்டான பலன்களை நாம அனுபவித்தே தீர்வோம் அப்படின்றது தெரியுது. நமக்குன்னு உண்டான அந்த தர்மம் வந்து நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாரு, விலை மதுவை போய் பார்த்து நீங்க என்ன எனக்கு புண்ணிய பலன் கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு கிளி இருக்கு, அந்த கிளி எப்ப பார்த்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருக்கும், அதை நான் கேட்டு என்னோட மனசு தூய்மை அடைஞ்சிச்சு. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா,
பகவத்கீதையோட ஒரு ஸ்லோகமும் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து புண்ணிய பலன்களை தரக்கூடியது. ஒரு ஸ்லோகமோ அல்லது அதுல இருக்கக்கூடிய ஒரு பதமோ ஒரு வார்த்தையோ கூட நமக்கு புண்ணிய பலன் தரக்கூடியது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம இங்க வந்து பகவான் வந்து என்ன சொல்றார், பகவத்கீதை வந்து பகவானுடைய அங்கம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. முதல் 5 அத்தியாயங்கள் வந்து பகவானுடைய சிரம் தலையாக இருக்கு, 10 அத்தியாயங்கள் அவருடைய கரம், 16வது அத்தியாயம் அவருடைய வயிறு, அடுத்து 17, 18 அவருடைய திருப்பாதங்கள் அப்படின்னு அவரே சொல்றார். இது நம்ம எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எவிடன்ஸ் இருக்கணும், ப்ரூஃப் இருக்கணும். ஸோ பத்ம புராணத்துல இருந்து பகவத்கீதை படிக்கிறதுடைய பலன் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல முதல் அத்தியாயத்தை படிக்கிறதோட பலன் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம். இது வரைக்கும் நம்மளோட இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிச்சு, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால ஒவ்வொருத்தர் 84 பேர் இருக்கீங்க. ஸோ ஒவ்வொருத்தரையும் நிறைய லெவல் 3யோட கிளாஸ்ல இருக்கவங்களும் வந்திருக்கீங்க. வேற யாராவது இங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரில இருக்கீங்களா? இந்தியால இருந்து வெளியில இருந்து வரவங்க யாராவது இருக்கீங்களா இந்த பக்தர்களோட இதுல? இல்ல. ஓகே, சோ சொல்லுங்க பிரபு, எங்க இருந்து கனெக்டா இருக்கீங்க பிரபு? நான் சிங்கப்பூர்ல இருக்கேன் மாதாஜி. சிங்கப்பூர்ல இருக்கீங்க. ஓகே, எப்படி பிரபு உங்களுக்கு இந்த லிங்க் கிடைச்சது? எப்படி நீங்க இந்த சத்சங்கம் வந்தீங்க பிரபு? இல்ல மாதாஜி, ஆல்ரெடி வந்து இங்க கூட ஒர்க் பண்றவங்க அந்த மாதிரி இருந்தாங்க மாதாஜி. ஓ ஓகே பிரபு. அவங்க ஓகே வந்து அந்த கிருஷ்ணர் கண்டிப்பா போவாங்க எப்போதும். ஆனா வந்து அவங்களோட நமக்கு லாங்குவேஜ் தெரியாது மாதாஜி. ஓகே ஓகே அப்படிங்கிறப்ப நான் ஃபேஸ்புக்கை சர்ச் பண்ணும்போது நம்மளோட லிங்க் கிடைச்சிச்சு மாதாஜி. ஓகே, ஃபேஸ்புக்ல இருந்து கனெக்ட் ஆயிருக்கீங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப ஆமா சந்தோஷம் மாதாஜி. பிரபு. உங்களுடைய ஹரே பக்தர்கள் கிருஷ்ணா. சங்கம் சொல்லுங்க ஹரே பிரபு. கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க நான் பிரபு. செர்பியால இருந்து வந்திருக்கேன் மேடம். பேசுறேன் மேடம். எங்க இருந்து பிரபு? செர்பியா நாட்டுல. எனக்கு செர்பியா. ஓகே ஃபேஸ்புக்ல ஓகே வந்தது. பிரபு. பிரபு உங்களோட பேரு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. விவோன்னு இருக்கு இல்லையா? யாரெல்லாம் இந்த மொபைலோட இதுல இருக்கீங்களோ நீங்க அதை பார்ட்டிசிபென்ட்ல போயிட்டு உங்களுடைய இதை உங்க பேருக்கு நேரம் கிளிக் பண்ணீங்கன்னா ரீநேம்னு வரும், அதுல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அட்டெண்டன்ஸ் நம்மளோட ஓகே, நான் எங்களை பத்தின இன்ட்ரோடக்ஷன் வந்து நம்ம கொடுத்துடுறோம். என்னோட அஃபிஷியல் நேம் வந்து டாக்டர் பி வடிவுக்கரசி. நான் வந்து எய்ம்ஸ் குவஹாட்டில வந்து அசோசியேட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இனிஷியேட்டட் நேம் வந்து பாத்தீங்கன்னா வைகுந்த பூமி தேவிதாசி. என்னுடைய குரு மகாராஜ் ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ். நான் வந்து உங்களுக்கு வந்து நான் மட்டும் இல்லை, என் கூட நம்ம ஒரு டீமா தான் நம்ம அந்த தன்னார்வ தொண்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என் கூட வந்து ஏக்நாம் மாதாஜி வருவாங்க, அடுத்த 6 அத்தியாயங்கள் அவங்க எடுப்பாங்க. சரவணன் சர்வா பிரபு வந்து கடைசியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் எடுப்பாங்க. நம்ம எல்லாமே ஒரு குழுவா பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எல்லா அட்மின் இதை ரொம்ப ஸ்மூத்தா கொண்டு போறதுக்காக நமக்கு வந்து சங்கரன் பிரபு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. போக போக நம்ம நிறைய இன்ட்ரடக்ஷன் ஆயிக்கலாம். இப்ப கிட்டத்தட்ட 84 பேர் இருக்கும். ஸோ பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த 18 நாளும் இத்தனை 85 பேரும் வந்து தொடர்ந்து இருந்து நம்ம வந்து இந்த சத்சங்கத்துல இருக்கணும் அப்படின்ட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் ஒரு தடவை வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கலாம். மாதாஜி, நான் சென்னையில இருந்து பேசுறேன் மாதாஜி, தனசேகரன். நீங்க ஜாயின் பண்ணிருக்கேன். ஓ ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தயவு செய்து எல்லாரும் உங்க பேரையும் மொபைல் நம்பரையும் வந்து இதுல சார்ட்ல டைப் பண்ணிடுங்க. அட்டெண்டன்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆமா, அதே மாதிரி அந்த விவோ அந்த வேற மாதிரி பேர்லாம் இருந்தா ரீநேம் பண்ணிடுங்க. அப்பதான் வந்து அட்டெண்டன்ஸ் போட முடியும். ஆமா. இதுக்கு பின்னாடி நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் சார்ட் அவுட் பண்ணி அவங்கள கோஆர்டினேட் பண்ணி கனெக்ட் பண்றதுக்கு வந்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க பிரபு. அதோட லிங்க் இருக்கு இல்லைங்க பிரபு, அட்டெண்டன்ஸோட லிங்க் கூட கிரியேட் பண்ணியிருந்தாங்களே, அது பபிதா மாதாஜி கிட்ட கேட்கணும். கௌரங்க குரூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. இப்ப போடுறேன் மாதாஜி, சாட் பாக்ஸ்ல போடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓ மாதாஜி இருக்கீங்க. ஓகே. ஸோ அதனால எல்லாரும் இந்த 86 87 பேர் இணைஞ்சிருக்கோம். 18 நாளும் வந்து நம்ம வந்து இந்த ஏன்னா நமக்கு பகவான் 24 மணி நேரம் கொடுத்துருக்காரு. அதுல வந்து மேக்சிமம் ஒரு மணி நேரம் வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம இருக்கிறது கலியுகம். மாயா வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மள வந்து கீழே தாழ்த்துறதுக்கு தான் நிறைய ட்ரை பண்ணோம். ஆனாலும் அதே மீறி நம்ம பகவானுடைய கிருப்பையால எல்லாரும் இணைஞ்சு இந்த 18 நாளும் இந்த சத்சங்கத்துல இருக்கணும் அப்படின்னு உறுதி கொள்ளணும். அதனால பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் ஒரு தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி ஹரே பிரபுஜி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. மாதாஜி என் பேர் வரல. நீங்க நிறைய பேர் சென்னையில இருந்து முதல் ஹரே தடவை ஜாயின் கிருஷ்ணா பண்ணவங்களா இருக்கீங்க. போக போக ஹரே நம்மளுடைய கிருஷ்ணா கிளாஸ்ல வந்து ஹரே நம்ம கிருஷ்ணா ஹரே ஹரே ஒவ்வொருத்தரும் ஹரே ராம். இன்ட்ரடக்ஷன் ஆயிக்கலாம். சரிங்களா? So, இன்னைக்கு வந்து 19 நிமிஷம் ஆல்ரெடி ஆயிடுச்சு. அதனால நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம். So, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க பாக்குறோம் இல்லையா, இவர் தான் வந்து நம்மளுடைய அர்ச்ச விக்கிரகம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் அர்ச்ச விக்கிரகம். நம்மளுடைய இஸ்கான் அப்படின்னாலே இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இந்த உலகம் முழுவதும் கிருஷ்ண பக்தியை வந்து பரப்புவதற்காக நமக்கு ஆச்சாரியர் கிடைச்சார் இல்லையா, அவருடைய பெயர் வந்து தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். அபய சரண் அப்படின்றது வந்து அவருடைய தீட்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பெயர். ஸோ ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். அவருடைய நேரடி சீடர் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபிரதாக குரு மகாராஜ். அவருடைய சீடர் வந்து நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் இஸ் கிரேஸ் நாமன் இஷ்டதாஸ் பிரபுஜி. இவங்க தான் நம்மளுடைய டெம்பிள் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் டெம்பிளோட பிரசிடென்ட். நமக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த பகவத்கீதை கிளாஸ் இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் 5 லெவல்ல நம்ம வந்து இதை படிப்போம். அதுல முதல் லெவல் மட்டும் 13 லாங்குவேஜ்ல நடக்குது. நான் தமிழ் மட்டும் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு 2 செக்ஷன், காலையில 6 மணிக்கு சாயந்தரம் 7 மணிக்கு. பெரியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில 5:15 மணிக்கு, திருப்பி வந்து 7 மணிக்கு, நைட் 9 மணிக்கு. இந்த மாதிரி 4 கிளாஸ் இருக்கு. பிரபு, சர்வ பிரபு இருக்காங்களா? நீங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சர்வ பிரபு ஹோஸ்ட் பண்றீங்களா? சர்வ பிரபு இருக்கிறாரு. போஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி ப்ளீஸ். ஹோஸ்ட் பண்ணுமா சர்வ பிரபு ஹோஸ்ட் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா நிறைய பேர் இருக்கல, தெரியாம கூட அவங்க வந்து டச் பண்ணிடுவாங்க. ஓகே, நான் கோ-ஹோஸ்ட் பண்ணிட்டேன். பிரபு கொஞ்சம் பாத்துக்கங்க. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பகவத்கீதை முதல்நிலை பயிற்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். யூஸ்வலா நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பாடல் பாடிட்டு தான் நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். அந்த பாடலோட இதோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு முதல் நாள்ன்றதுனால நான் பாடுறேன். நாளையில இருந்து நீங்க ஆல்ரெடி பிரபு வந்து உங்களுக்கு குரூப்ல வந்து இது பண்ணியிருக்காரு. நம்மளுடைய அட்மின்ல இருக்கக்கூடிய சங்கரன் பிரபு வந்து ரொம்ப சூப்பர். அவருடைய சர்வீஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி. நீங்க வந்து என்ன டவுட்னாலும் அவங்களை கேட்கலாம். ஸோ இந்த இது வந்து செஷன் நமக்கு குரூப்ல போட்டிருக்காங்க, நீங்க வந்து அதை படிக்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து பாடுறேன். எல்லாமே இன்னைக்கு ஒரு நாள் நான் பண்றேன். நாளையில இருந்து நீங்க பக்தர்கள் வந்து பண்ணலாம் இல்லையா. இந்த பாடல் ஏன் அப்படின்னாக்கா பிரபுபாதருக்கு மிகவும் பிடித்தமான இந்த பாடல். ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய குணங்களை வந்து, அவருடைய ரூபங்களை வந்து ரொம்ப அழகாக வர்ணிக்கக்கூடிய பாடல் இது. ஜய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் அந்த மொழிபெயர்ப்பு வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது இல்லையா, வாசிங்க. யாராவது ஒருத்தர். ராதையின் அன்புக்குரியவர் விருந்தாவன தோப்பில் பிரேம பாவத்தில் அநேக லீலைகளை புரிகிறார். கோபால சிறுவர்களின் நேசத்திற்குரியவரும் கோவர்த்தன மலையை தாங்கி பிடித்தவரும் அன்னை யசோதையால் நேசிக்கப்படும் அவர் விருந்தாவன வாசிகளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகிறார். யமுனை திக்கரையில் உள்ள காடுகளில் தனியாக சஞ்சரிக்கிறார். ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ பிரபு. ஸோ நாளையில இருந்து யாராவது ஒருத்தர் வந்து இந்த பாடல் பாடுவீங்க, சரிங்களா? ஸோ நம்மளுடைய இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி குருவுக்கு வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிடலாம். குரு பிரணதி வாசிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நீங்க மியூட்ல இருந்துட்டே கூட இந்த இது வாசிக்கலாம், சரிங்களா? ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्नति नामिनि। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதைக்கு வந்து நிறைய பேர் வந்து வியாக்கியானம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏன் வந்து புரோபாதர் நமக்கு அருளிய பகவத்கீதை உண்மையுறுதல் அப்படின்ற அந்த புத்தகத்தை எடுத்துதான் நம்ம இந்த 18 நாளும் படிக்க போறோம். ஏன் பிரபுபாதர் இந்த தலைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுக்கு தோன்றின மாதிரி வியாக்கியானங்கள் கொடுத்திருக்காங்க. சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கும் நடுவுல நடந்த அந்த உரையாடலை உள்ளது உள்ளபடி அப்படியே கொடுத்திருக்கிறதுனாலதான் பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்ற இந்த புரோபாதர் நமக்கு அருளிய இந்த புத்தகத்தை நாம வந்து 18 நாளும் கையாள போறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம கிளாஸ் போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய போதனைகளின் அடிப்படையில தான் பார்க்க போறோம். அவரை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷனோட நம்ம வந்து அறிமுகத்தோட இந்த கிளாஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியுன்றது போல தன்னுடைய 5 வயதிலேயே என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, தன்னுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் சக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு அவர் என்ன பண்றார், ஜெகநாதருக்கு வந்து ரத்த யாத்திரை பண்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தாயார் பேர் வந்து ரஜினி, அவங்களுடைய தந்தை பேர் வந்து ஜெகநாத் மிஸ்ரா. ஒரு உயர்ந்த வைணவ குடும்பத்துல பிறந்திருக்கார். ஸோ அவங்களுக்கு வந்து பிறப்பிலேயே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது வந்து ரொம்ப புதிது கிடையாது அவருக்கு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இளமை பருவத்துல வந்து சுதந்திர போராட்டத்துல வந்து ஈடுபடணும் அப்படின்ற ஒரு தாக்கம் இருக்கு. முதல்ல ஆன்மீகத்துல அவ்வளவு நாட்டம் அல்ல. ஆனா தன்னுடைய நண்பன் மூலமாக முதல்ல அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளை பாக்குறார். அவரை பார்த்த உடனே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனதில் இவர் தான் வந்து ஆன்மீக குரு அப்படின்றத வந்து அவருக்கு பதிஞ்சிருச்சு. அப்போ அவர் வந்து குரு வந்து சொல்றார், உங்ககிட்ட நல்ல ஒரு ஆங்கில புலமை இருக்கு இல்லையா, சோ இதை கொண்டு நீங்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேற்கத்திய நாடுகள்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். சோ என்ன இது கிருஷ்ண பக்தி அப்படின்னா, நமக்கு வந்து 4 யுகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு சதுர்யுகம் அப்படின்னு எடுத்தோம்னா அதுல வந்து 4 யுகங்கள் இருக்குன்னு பாக்குறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தூய்மையான சத்தியயுகம், அடுத்து வந்து திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சோ துவாபர யுகத்தோட முடிவுல தான் வந்து நம்ம வந்து அந்த சந்தியா துவாபர யுகம் கலியுகத்துக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா குருஷேத்திர போர்க்களத்துல வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார், சர்வ தர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ, உன்னுடைய எல்லா தர்மங்களையும் விடுத்து என்னிடத்தில் சரணடை அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, நானே புருஷோத்தமர், நானே முழுமுதற் கடவுள் அப்படின்றத சொல்லிட்டார். ஆனா அவரிடத்துல எப்படி சரணாகதி பண்ணணும் அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்ன பண்றார், ஒரு பக்தருடைய பாவத்துல வருகின்றார். 500 வருடங்களுக்கு முன்பாக மேற்கு வங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கார். நம்ம எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சான்று இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு. நம்ம அதெல்லாம் போக போற கிளாஸ் நம்ம பார்ப்போம். ஸோ சைத்தன்ய மகாபிரபு வந்து எப்படி ஒரு பக்தனுடைய பாவத்துல பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத எடுத்து சொல்றதுக்காகவே வந்து அவரு அவதாரம் பண்ணியிருக்கார். ஸோ அவர் சொல்லியிருக்கார், மூளை முடுக்கெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நாம உச்சாடனம் ஒலிக்கும் அப்படின்னுட்டு. ஸோ இதை வந்து பரப்பணும், கிருஷ்ண பக்தியை எல்லாருக்கும் கொடுக்கணும். அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரையின் மூலமாக வந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், அவருடைய சீடர் வந்து பிரபுபாதர். சோ அவர் வந்து தன்னுடைய சீடனத்துல சொல்றார், உன்னுடைய இந்த ஆங்கில புலமையை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் பரப்பணும் நீ, எஸ்பெஷலி வந்து மேற்கத்திய நாடுகள்லயும் கூட. இது வந்து ஒரு சுருங்கி கொள்ளக்கூடாது, இந்தியாவில மட்டும் இருக்கக்கூடாது. இந்த இது வந்து இந்த ஞானம் ஆகப்பட்டது எல்லாருக்கும் கொடுக்கப்படணும், இந்த அன்பு அப்படின்றத சொல்லியிருக்கார். சோ அதனால பிரபுபாதர் அதை சிறமேற்கொண்டு அவர் ஒரு கிரகஸ்தன், இல்லறவாசி. அவர் என்ன பண்றார், தன்னுடைய குழந்தைகள்லாம் அவங்க எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய 79வது வயதில் அவருடைய குருவை பாக்குறார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் அப்போ ரொம்ப இன்சிஸ்ட் கூட பண்ணல அவர், அப்படி சொல்றார், நீங்க வந்து இதை உபயோகப்படுத்தலாம் இல்லையா உங்களுடைய ஆங்கில புலமையன். சோ அதை வந்து என்ன பண்றார், 40 வருடங்கள் கழித்து ஒரு சரக்கு கப்பல் மூலமாக இந்தியால இருந்து அமெரிக்கா சென்று அங்க வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புகின்றார். ஜலதூதா அப்படின்ற அந்த சரக்கு கப்பல் மூலமாக கிட்டத்தட்ட 30 நாட்கள் வந்து பயணித்து அவர் என்ன பண்றார், 2 முறை அதுல வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதையெல்லாம் மீறி நமக்கு இந்தியால பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஆன்மீகமாகப்பட்டது நம்மளுடைய பிளட்லயே இருக்கு. நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நம்ம ஆன்மீகமாக அது நமக்கு தெரியும், நம்ம வந்து அப்படிதான் நம்ம பிராட்டப். ஆனா வந்து மேற்கத்திய நாடுகளோட வாழ்க்கை முறையே வந்து வேற மாதிரி இருக்கும், அவங்களோட பிலாசபியே டிஃப்ரெண்ட். அப்படிப்பட்ட மக்களிடத்துல பிரபுபாதர் வந்து என்ன பண்றார், கிருஷ்ண பக்தியை எடுத்துரைக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அங்க ஸ்டார்ட் பண்ண அவர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசினை வந்து அவர் எழுதுகின்றார். கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை வந்து மொழிபெயர்த்திருக்கார், நூல்களை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ 1965 இருந்து 77க்குள்ள 12 முறை வந்து உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்திருக்கார், 25 நாடுகளுக்கும் மேலாக. அரபு நாடுகள்லாம் கூட நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் வந்து ஒரு பெரிய சான்றாக இருக்கு. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் அபவுட் நம்மளுடைய பிரபுபாதர் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இங்க பார்க்கறது வந்து நம்மளுடைய அர்ச்ச விக்கிரகம். பகவானுக்கு நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டை முழுவதுமாக எடுத்துக்கொள்வதற்காக அவர் எடுத்துக்கொள்கின்ற ஒரு அவதாரம் வந்து அந்த அர்ச்ச விக்கிரகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இவங்கதான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர். நம்மளுடைய டெம்பிள் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா தேங்காய் தோட்டச்சாலை, டோல்கேட் கத்திரி, மேங்களூர்ல இருக்கு. ஸோ நம்ம டெம்பிளோட பிரசிடென்ட் நான் ஏற்கனவே சொன்னது போல ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி, அவங்க பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ முழுவதுமாக நம்ம கோவில வந்து அவர் வந்து நிர்வாகம் பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட அவருடைய கருணையின் மூலமாக கொரோனா டைம்ல ஸ்டார்ட் பண்ணது நிறைய இயக்கங்கள், நிறைய டெம்பிள் எல்லாம் அதெல்லாம் அவங்க வந்து கண்டினியூ பண்ணல. ஆனா நம்ம டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம் இந்த இதுல. ஸோ கிட்டத்தட்ட 13 லாங்குவேஜ்ல, நான் சொன்னது போல தமிழுக்கே வந்து கிட்டத்தட்ட 4+2 6 லெவல்ல வந்து நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். லெவல் 1 மட்டுமே, குழந்தைங்களுக்கு தனியா, பெரியவங்களுக்கு தனியா. குழந்தைங்களுக்கு 2 கிளாஸ், பெரியவங்களுக்கு 4 கிளாஸ். அது போல இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, இந்த மாதிரி ஒடிசா, இந்த மாதிரி நிறைய 13 லாங்குவேஜ்ல நம்ம வந்து கிளாஸ் எடுத்துருக்கோம். எல்லாமே வந்து இலவசமாக நம்ம வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 250க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க, டீச்சர்ஸ், அட்மின் எல்லாருமே சேர்ந்து. ஸோ நம்ம வந்து நமக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல மற்றவங்களுக்கும் எடுத்து உரைக்கிறதுக்காக நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா என்ன அது பகவத்கீதை அப்படின்னாக்கா இட்ஸ் அ மேனுவல் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வாழணும், இந்த மனிதனாக நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா, நமக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடுகள் இருக்கு. 4 விதமான செயல்களை நம்ம பண்றோம், நம்மளும் பண்றோம், விலங்குகளும் பண்ணுது. என்னது அப்படின்னாக்கா ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங். சாப்பிடுறோம், அதுவும் சாப்பிடுது. நம்மளும் இனப்பெருக்கம் பண்றோம், அதுவும் இனப்பெருக்கம் பண்றது.
அதுவும் தூங்குது, நம்மளும் தூங்குறோம். நம்மளும் வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்மள செயல்களை செய்யறோம், அதுவும் பாதுகாக்கிறதுக்கு உண்டான செயல்களை செய்யுது. எது நம்மள வந்து விலங்குகள் கிட்ட இருந்து வேறுபடுத்துது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பகுத்தறிவு. நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்றத புரிந்துக்கிறது, நான் ஏன் இந்த உடலை எடுத்திருக்கின்றேன் அந்த ஆராய்ச்சி. ஸோ இந்த மாதிரியான பகுத்தறிவு தான் வந்து நம்மள விலங்குகிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும், எப்படி வந்து லா புக்குன்னு இருக்கு இல்லையா, நம்ம வந்து ரோட்ல போறோம்னா அதுக்குன்னு ஒரு ரோட் டிராஃபிக் ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாருமே ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகுறது, எல்லாமே வர போக அங்க வந்து ஒரு பெரிய மெஸ்ஸி ஆயிடும் இல்லையா. ஸோ நம்ம சாஸ்திரம் என்பது எதற்கு அப்படின்னாக்கா, ஒரு மனிதனாக நாம் வந்திருக்கோம் இல்லையா, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றத சொல்லித்தரதான் சாஸ்திரம். ஸோ 5வது வேதமாக ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து ஒரு பாட். ஸோ பகவத்கீதை வந்து நமக்கு வந்து ஒரு வேதமாக கருதப்படுகின்றது. மகாத்மா காந்தி வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்றாரு, என்சைக்ளோபீடியான்னு சொல்றாரு. ஸோ பகவத்கீதை வந்து ஒரு தடவை நம்ம வந்து ஓபன் பண்ணி படிக்கும் போது ஒரு மாதிரியான அர்த்தங்கள், நீங்களும் அதை வந்து கண்டிப்பா அனுபவிப்பீங்க. ஒரு தடவையும் நமக்கு வந்து ஒரு விதமான புரிதலை வந்து ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு பாக்குறோம். ஐன்ஸ்டீன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவர் வந்து குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி நிறைய சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி இந்த பிரபஞ்சம் அமைக்கப்பட்டிருக்குன்றத எண்ணி பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஸோ இந்த பகவத்கீதையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத அடுத்ததுல பார்க்கணும். எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, எப்படி நம்ம இப்ப வந்து ஒரு மொபைல் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னாக்கா, அதோட சார்ஜிங் பாயிண்ட்ல போட்டாதான் நமக்கு கரெக்டான சரியான மூலத்திடமிருந்து நமக்கு அந்த ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இங்க நம்ம பார்க்கிறோம், நமக்கு வந்து வரப்போற கிளாஸ்ல படிப்பீங்க, 4வது அத்தியாயம் படிக்கும்போது பார்ப்பீங்க, இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தின இந்த ஞானம் இல்லையா, அதாவது வந்து அது விஞ்ஞானம் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது விஞ்ஞானம். ஸோ இந்த ஞானமாகப்பட்டது 4 குரு சீட பரம்பரையின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அதுல நம்ம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து பிரம்மதேவருக்கு இந்த உயர்ந்த ஞானம் கொடுக்கப்பட, அவரிடத்திலிருந்து ஸ்ரீ நாரத ரிஷி, வியாசதேவர், அப்படி வந்து இது டிசெண்ட் ஆன ஒரு நாலேஜ், இறங்கி நமக்கு வரப்பட்ட ஒரு நாலேஜ். ஸோ அதை வந்து யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு குருவிடமிருந்து குரு சீட பரம்பரை. எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து நம்ம இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நிறைய பேர் இந்த பகவத்கீதையை சொல்றாங்களே அப்ப நம்ம ஏன் கேட்க கூடாது அப்படின்னா, அங்க ஒண்ணுத்துக்கும் வந்து ஒரு பௌதீகமான ஒரு விருப்பம் இருக்கு. காசுக்காக வந்து பகவத்கீதையை ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஆனா அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. எதுக்கு நம்ம குரு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல தன்னுடைய வாழ்க்கை நடத்துபவர்கள் அவங்க. பற்றற்ற நிலையில எது உண்மையோ, பக்தி என்பது வந்து எல்லாத்தையும் துறந்து பகவானிடத்துல வந்து உண்மையான அன்பு வேணும், அதுதான் வந்து பக்தி மார்க்கம் இல்லையா. சோ அதனால அந்த குரு சீட பரம்பரையின் மூலமாக வந்த ஒழுக்கமான அந்த நிலையில இருந்து நாம பகவத்கீதையை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நான் முன்னமே சொன்னது போல ரொம்ப ஆழமான கருத்துக்கள் நிறைந்தது வந்து பகவத்கீதையோடது. ஒரு நாளும் ஒரு அத்தியாயத்தோட ரொம்ப சுருக்கமாக அதுல என்ன நமக்கு வாழ்வியல் பாடத்து இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சோ நம்ம பகவத்கீதை இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் போறதுக்கு முன்னாடி அதோட கதை களத்தை பத்தி கொஞ்சம் பார்த்துடலாம். நமக்கு தெரியும், அனைவருமே வந்து கௌரவர்கள். ஆனா இங்க வந்து திருதராஷ்டருடைய பிள்ளைகள் துரியோதனனோட சேர்ந்து அவங்களுடைய பிள்ளைகள் 100 பேர் ஒரு பக்கம், பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் சொல்றோம் இல்லையா, பாண்டுவோட புத்திரர்கள் 5 பேர் ஒரு பக்கம். ஸோ ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு காழ்ப்புணர்ச்சி துரியோதனனுக்கு, எல்லாத்தையும் தானே அனுபவிக்கணும்ன்ற ஒரு இச்சை, பேராசை. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ரொம்ப சாதுரியமாக பாண்டவர்களை ஏமாற்றி என்ன பண்றாரு, அந்த சூதுல வந்து அவர் வென்று விடுகின்றார். அப்போ அதனால அவங்க தோத்து போறாங்க பாண்டவர்கள். அதனால அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னாக்கா, 13 வருடங்கள் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட், 12 வருடம் வனவாசம், 12 வருடம் வந்து ஒரு காட்டுல வாழணும், 1 வருடம் அஜ்ஞானவாசம். நாட்டிலே இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா திருப்பி ரிப்பீட் 12 வருஷம் அவங்க வனத்துக்கு போகணும் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அவங்க முதல் தடவை தோத்துட்டாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து 13 வருடங்கள் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாச்சு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் நாட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்கள் அல்லவா? சோ அவங்க வந்து என்ன பண்ணணும், ஆளணும், நாட்டை ஆளணும், குடிமக்களை பாதுகாக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும். சோ அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அவங்க சார்பாக, பாண்டவர்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்ற, துரியோதனன் கிட்ட போய் தூது போறார். நீ வந்து பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடுக்கணும். துரியோதனன் சொல்றான் முடியாது. ஓகேப்பா, அவங்களுக்கு ஒரு 5 கிராமமாச்சு கொடு, முடியாது. சரி 5 வீடாச்சு கொடு, முடியாது. ஒரு ஊசியோட நுனி அளவு இருக்கு இல்லையா, அது கூட நான் வந்து ஆண்டவர்களுக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு. சோ கிருஷ்ணரும் வந்து சாம பேத தான, நான் 3 இதையும் ட்ரை பண்றார், முடியல. கடைசியாக தண்டம், அதாவது போர்க்களம். சோ குருக்ஷேத்திர போர்க்களம் அப்படிதான் வந்தது அப்படின்றத பாக்குறோம். 18 நாட்கள் வந்து போர் நடக்கின்றது. அதுல 10வது நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அர்ஜுனன் பீஷ்ம தேவரை வந்து அம்பு படுக்கல வீழ்த்தி விட்டார். அப்போ சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கண்ணு தெரியாது இல்லையா, அவருடைய காரியதரிசி வந்து சஞ்சயன். சோ சஞ்சயன் 10வது நாள் பீஷ்மர் வீழ்ந்த உடனே இனிமேலும் வந்து கௌரவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்தை விட்டு வெளியில வரார். வந்து திருதராஷ்டிரர் வந்து பார்க்க வரார். அப்ப திருதராஷ்டிரர் கேள்வி கேட்கிறார், போர்க்களத்துல என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் போர் புரியணும்னு கூடினாங்க இல்லையா, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத அவரு கேட்கிறார். அந்த கேள்வியில இருந்துதான் நமக்கு பகவத்கீதை கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம முன்னமே சொன்னது போல 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் 6 அத்தியாயம் நமக்கு கர்ம யோகத்தை கொடுக்கின்றது. அடுத்த 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை கொடுக்கின்றது. கடைசியாக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை நமக்கு கொடுக்குது. யோகம் அப்படின்னால எந்த ஒரு செயல் பக்தனையும் பகவானையும் இணைக்கின்றதோ அதுக்கு பேர் வந்து நம்ம யோகம்னு பாக்குறோம். சோ இந்த முதல் 6 அத்தியாயங்கள் எந்த மாதிரியான செயல்கள் வந்து பகவானு கூட நம்மளை இணைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல வந்து அதிகப்படியான, நான் ஒரு அத்தியாயம் வாசிக்கல இப்ப, ஏன்னா நேரமின்மையின் காரணத்தால. சோ ஒரு இதுல வந்து அதிகமான ஸ்லோகங்கள் வந்து 18வது அத்தியாயத்துல இருக்கு. அதாவது முடிவு துறவின் பக்குவம் அப்படின்னு 78 ஸ்லோகம். குறைந்த ஸ்லோகங்கள் வந்து 12, 15 2 அத்தியாயத்துல இருக்கு. பக்தி யோகம், புருஷோத்தம யோகம் அப்படின்ட்டு அதுல வந்து 20 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ சில அத்தியாயத்தை வந்து பிரபுபாத தலைப்பு மாத்தல, அதே சமஸ்கிருத வார்த்தை தான் வச்சிருக்கார். சில அத்தியாயத்துல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பக்தி யோகம், அந்த மாதிரி சில அத்தியாயங்கள் வந்து அதே தலைப்பு வச்சிருப்பார். சில அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள்ல கொடுத்ததுனால கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணிருப்பார். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், ஆனா அவர் கொடுத்திருக்க வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அதை பார்த்ததுனாலதான் அர்ஜுனனுடைய மனம் அங்க கலங்கமடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி இந்த 18 அத்தியாயங்கள் இருக்கு, 700 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல அதிகப்படியாக கிட்டத்தட்ட 82% வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து ஸ்லோகங்களை சொல்லியிருக்கார், பேசியிருக்கார், பாடியிருக்கார். 574 ஸ்லோகங்கள். அடுத்தபடியாக 12% அர்ஜுனன் 84 ஸ்லோகங்கள், சஞ்சயன் 5.9% 41 ஸ்லோகங்கள், திருதராஷ்டர் 0.1%, அதாவது ஒரே ஒரு ஸ்லோகம், அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் கேட்டார் இல்லையா, அதுதான் வந்து அவருடைய ஸ்லோகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இவ்வாறாக 700 ஸ்லோகங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதிகப்படியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பாடியிருக்கார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த முதல் அத்தியாயத்துல 20வது பதத்துல வந்து அர்ஜுனன் சொல்றார், என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் இடத்துல சொல்றார், 2 படைகளுக்கும் மத்தியில கொண்டு போய் நம்மளுடைய தேரை நிறுத்துங்க, நான் பார்க்கணும் யாரெல்லாம் நம்மிடம் போர் புரியறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றத நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே ஸ்ரீ கிருஷ்ணன் கொண்டு போய் நிறுத்துறார் 2 படைகளுக்கும் நடுவுல. அதை பார்த்த உடனே அவர் வந்து மனம் ரொம்ப சஞ்சலப்படுது அர்ஜுனனுக்கு. என்னுடைய உறவினர்கள், என்னுடைய பாட்டனார், எனக்கு யார் இந்த போர்க்கலையை கற்றுக் கொடுத்தாரோ அந்த ஆச்சாரியர்கிட்டத்தையா நான் சண்டை போடணும், அவங்களையா நான் வந்து போர்க்களத்துல வந்து சந்திக்கணும், இவங்கெல்லாம் நான் போர் புரிந்து இறந்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனக்குழப்பம். 5 காரணங்களை சொல்லி இந்த அத்தியாயத்தோட முடிவுல நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். சோ 2வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா கார்பண்ய தோஷம் அப்படின்னுட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்தில் சரணாகதி அடைகின்றார். சோ இதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் பகவானுக்கும் நிறைய உறவுகள் இருந்தது. ஒரு நண்பனாகவும், அது மட்டும் இல்லாம தன் தங்கையின் கணவன் உறவினனாகவும், சொந்த அத்தையின் மகன் அந்த மாதிரியான உறவினனாகவும் இருந்தாலுமே கூட இந்த உயர்ந்த ஞானம், பகவத்கீதைன்ற அந்த உயர்ந்த ஞானம் எப்ப வழங்கப்பட்டது அப்படின்னா, ஒரு சீடனாக அவரிடத்தில் சரணாகதி செய்த போது அவருக்கு இந்த ஞானம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நாம பகவானிடத்தில் உண்மையாக சரணடையும் போது இந்த ஞானம் கிடைக்கப்பெறுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஸோ நமக்கு வந்து பகவத்கீதை என்பது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மருந்து போல, அதை சரியாக நான் வந்து உபயோகப்படுத்தணும். ஸோ நீங்க முன்னுரை படிச்சீங்கன்னா அதுல வந்து பிரபுபாதர் ரொம்ப தெளிவா கொடுத்துப்பார். பெயரளவிலாவது ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு நீ பகவத்கீதை படி, அப்பதான் அது உனக்கு புரியவே செய்யும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ நீங்க முன்னுரை பகவத்கீதை புக்கு வச்சிருந்தீங்கன்னா அந்த முன்னுரையை படிச்சு பாருங்க, அப்ப நமக்கு வந்து அது தெரியும். ஸோ பகவத்கீதை முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்க டானிக் என்ன அப்படின்னாக்கா, இந்த பௌதிகமான நோயில இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ஒரே மருந்து என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய மகாமந்திரம். ஏன் இந்த மகாமந்திரம் சொல்றோம் அப்படின்னாக்கா, ஒரு சில மந்திரங்களுக்கு வந்து இந்த டைம்ல சொல்லணும், இந்த மாதிரி தான் பேச சொல்லணும், இந்த மாதிரியான இடங்கள் தூய்மையாக இருக்கணும் அப்படின்லாம் இருக்கு. ஆனா ஹரே கிருஷ்ண மகாமந்திருக்கு அப்படி அல்ல. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பகவானுடைய காரணமற்ற கருணையினால கோலோக விருந்தாவனத்துல இருந்து பகவான் கருணையோட நமக்கு கொடுத்திருக்காரு. என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தெரியாம இந்த மாயையில மாட்டின்னு இருக்காங்க, அவங்கள விடுதலை செய்வதற்கு இது ஒன்றே வந்து ஒரு அருமையான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்பது நம்ம எந்த நேரத்திலையும் என்ன மாதிரியான நிலையிலையும் வந்து உச்சாடனம் செய்யலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நம்ம பகவத்கீதை ஃபுல்லா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரோ வாச்ச, சஞ்சய வாச்ச, அர்ஜுன வாச்சன்னு இருக்கும். ஆனா ஸ்ரீ கிருஷ்ணர் வரும்போது ஸ்ரீ கிருஷ்ண வாச்சன்னு இல்லை. எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா ஸ்ரீ பகவான் வாச்ச அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அவர் மூல முழுமுதற் கடவுள், புருஷோத்தமர். அவர்கிட்ட அனைத்துமே வந்து முழுமையாக இருக்கு. நம்ம இந்த வார்த்தைக்கு உண்டான இதை நம்ம 2வது அத்தியாயத்துல பார்ப்போம். வியாசதேவர் நமக்கு அனைத்து புராணங்கள் இதிகாசங்கள்லாம் கொடுக்கிறார். அது இன்னும் நிறைய கதை இருக்கு, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். சோ அவருடைய தந்தையான பராசர முனிவர் வந்து சொல்றார், எப்படி வந்து பகவான் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு குடத்துல தண்ணி இருக்குன்னா அந்த தண்ணியை நம்ம அள்ளும் போது என்ன ஆகும், அந்த குடத்துல இருக்க தண்ணி குறையும் இல்லையா? ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்துல அனைத்துமே வந்து பூரணமாக இருக்கு, முழுமையாக இருக்கு, அல்ல அல்ல குறையாததாக இருக்கு பகவான் இடத்துல. அதனால அவர் வந்து பரம புருஷர், அவர் வந்து ஸ்ரீ பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வந்து ஒரு ஆறு விஷயங்கள்ல நம்ம வந்து வகைப்படுத்திடலாம். அழகு, செல்வம், வலிமை, துறவு, புகழ், இன்னும் ஒண்ணு என்ன, யாராவது சொல்லுங்க, பலம். சோ இந்த 6 விஷயங்கள் அனைத்துமே வந்து பகவானிடத்துல அறிவு முழுமையாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு விஷயத்துக்கும் நம்ம மேபி அடுத்த கிளாஸ்ல நமக்கு டைம் இருக்கும்போது ஒண்ணுத்துக்கும் எப்படி அழகு வந்து அவர் இடத்துல பூரணமாக இருக்கு, அறிவு எப்படி பூரணமாக இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு மேபி இன்னும் வரப்போற கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். சோ பகவத்கீதையில வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி கூறப்படுகின்றார் அப்படின்னாக்கா ஸ்ரீ பகவான் அப்படின்னு சொல்லப்படுறார். அனைத்து அனைத்துக்கும் வந்து பகவானே மூல காரணம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ இதற்கு வந்து என்ன, நம்ம இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, அதுல எது உண்மைன்றது தெரியல அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து இதுக்கு சாஸ்திரத்துல பிரமாணம் இருக்கு. பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணே சொல்ற, அவரே வந்து விஸ்வரூபத்தை எடுத்து காட்டுறார். இப்ப நம்ம பத்ம புராணத்துல பார்த்தோம். சோ பகவத்கீதையோட முதல் 5 அத்தியாயங்கள் என்னுடைய தலை, அடுத்த 10 அத்தியாயங்கள் என்னுடைய கரங்கள், அடுத்த 15வது அத்தியாயம் என்னுடைய வயிறு, 16 வந்து வயிறு, 17, 18 என்னுடைய திருப்பாதங்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சோ பத்ம புராணத்துல இருந்து பாக்குறோம். சோ அனைத்துமே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுக்கு பிரமாணம் பகவத்கீதையில பாக்குறோம். ஸ்ரீமத் பாகவதம், அதாவது துவாபர யுகத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் மறைந்ததுக்கு அப்புறம் இந்த தர்மம் வந்து எதுல நிலைநாட்டப்படுது, இல்ல தர்மம் அடைக்கலம் எதுல புகுந்திருக்கு அப்படின்னாக்க ஸ்ரீமத் பாகவதத்துல அப்படின்றத நம்ம சாஸ்திரபூர்வமாக தெரிந்து கொள்கின்றோம். அடுத்து பிரம்ம சம்ஹிதையில முதல் ஸ்லோகமே ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரணம். ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் காரணம், காரணங்களுக்கெல்லாம் காரணம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நிறைய சாஸ்திர பிரமாணம் இருக்கு ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து மூலம் அப்படின்றதுக்கு. ஓகே, இப்ப நம்ம எதற்காக இந்த இதை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா, நாம பகவானுடைய ஒரு அங்கம். எப்படி ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு, அதுல இருந்து ஒரு சின்ன துகள் வருது அப்படின்னாக்கா, அந்த நெருப்பு பிழம்புக்கு என்ன குணங்கள் இருக்கோ அனைத்துமே இந்த சிறு துகளுக்கும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான் பரமாத்மா அந்த நெருப்பு பிழம்பு, அவரிடத்திலிருந்து வந்த ஒரு சிறு துகள் வந்து இந்த ஜீவாத்மா. நம்மளும் வந்து எல்லார்கிட்டையும் அன்பு பாராட்டுறோம்,
நமக்கும் கோபம், வெறுப்பு இது எல்லாமே வருது. ஏன் அப்படின்னாக்கா பகவான் அப்படிப்பட்டவர். அதனால அவரிடத்துல இருந்து வந்த நமக்கும் அந்த குணங்கள் இருக்கு. சோ நமக்கும் அவருக்கும் இருக்கிற அந்த உறவு வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியல. ஏன் அப்படின்னா நாம இந்த ஜட உலகில இருக்கோம். வரப்போற கிளாஸ்ல வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலா படிப்போம் அதை பத்தி. சோ நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவை எப்படி நாம புதுப்பித்துக் கொள்வது? அது வந்து ஒரு டார்மண்ட் லெவல்ல, அல்ல ஒரு ஸ்லீப்பி மோட்ல இருக்கு. சோ அது வந்து எப்படி நமக்கு வந்து புதுப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்னாக்கா பக்தர்களுடைய துணை மூலமாக, ஆச்சாரியர்களோட துணை மூலமாக. ஏன்னா அவங்க இந்த உண்மையான அந்த ஞானத்தை தெரிஞ்சதுனால அவங்க நமக்கு அதே ஞானத்தை வழங்குகின்றார்கள். சோ 5 விதமாக பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவு நாம புரிந்து கொள்கின்றோம். என்ன அப்படின்னாக்கா சாந்த நிலை பக்தர்கள். பகவானுக்கு இருக்கு இல்லையா அந்த 4 கரங்கள்ல சங்கு, சக்கரம், கதா, பத்மம், அத்தனையுமே வந்து பகவானுடைய பக்தர்கள் ஒரு ஆபரணமாகவும் ஒரு ஆயுதமாகவும் இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மயில் ஓட அந்த பீலிகை இதெல்லாமே வந்து இந்த நிலை வந்து சாந்த நிலை பக்தர்கள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து வந்து தாசியம் செய்யும், அதாவது பக்தி தொண்டு. ஹனுமன் எக்ஸாம்பிள் இல்லையா? ஹனுமன் வந்து எந்த ஒரு பெண்ணையும் பார்த்ததே இல்லை தன் தாயை தவிர்த்து. அப்ப ஸ்ரீராம உடனே கூப்பிட்டு என்ன சொல்றார்? ஹனுமன் இதை கொண்டு போய் இந்த அந்த அந்த மோதிரம் இருக்கு இல்லையா அதை கொடுத்து சீதாமாட்ட கொடுன்னு. சீதாமாவை பார்த்ததே இல்லை. சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து ஹனுமன் கிளம்பிட்டார். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தாசிய பக்தர். அந்த பகவான் என்ன நினைக்கிறார் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோடு போடணும்னு நினைச்சா அவங்க ரோடே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த சேவை செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல வந்து அதீதமான அன்பு. அது வந்து ஒரு பக்தனுடைய நிலை. அது வந்து எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஹனுமன் பாக்குறோம். நண்பனாக வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருந்தா, எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில நண்பனாக பாவித்திருந்தா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவருக்கு தேரோட்டியாக வந்திருப்பார் இல்லையா? சோ அது வந்து நண்பன். அடுத்து வந்து குஷேலன் வந்து ஒரு கிழிந்த ஒரு துண்டுல வந்து அவள் வந்து கொண்டு வந்திருக்கார். வர வழியெல்லாம் அவருக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்தது. இருந்தாலும் கிருஷ்ணன் மேல ஒரு அதீதமான அன்போடு அவர் வரார். அந்த அன்புக்கு வந்து அவர் வந்து கட்டுப்பட்டவர் பகவான் அப்படின்றத பார்க்கலாம். வாத்சல்ய பாவம் பகவானுக்கு